ஹலோ வணக்கம். இது உங்கள் தமிழ் இன்ஃபோ சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாத்தையுமே எஸ்டி கார்டு இருக்கும். அது சில பேர் கரப்ட் ஆகிட்டு இருக்கும். அதை நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. அந்த பிரச்சனை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்ப்போம். உங்கள் கரப்டான எஸ்டி கார்டு இல்லை பென்ட்ரைவை நீங்கள் கம்ப்யூட்டரில் இன்சர்ட் பண்ணுறப்ப என்ன சொல்லணுன்னா, யூ நீட் டு ஃபார்மேட் த டிஸ்க் இன் டிரைவ் ஹெச்ஆர்ஜி என்ன பேர் போட்டிருக்கோ அந்த இது பிஃபோர் யூ கேன் யூஸ் இட் அப்படின்னு வரும். அதை நம்ம ஃபார்வர்ட் பண்ண ட்ரை பண்ணோன்னா ஃபார்மேட் ஆகாது. அந்த எப்படி அதை ஃபார்மேட் பண்ணி திரும்பி அதை எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இதுமாரி ஃபார்மேட் பண்ண முடியாத கரப்டட் டிஸ்கை நம்ம கமாண்ட் ப்ராம்ப்ட் மூலமாக ஃபார்மேட் பண்ண முடியும். இந்த கமாண்ட் ப்ராம்ப்ட்டுக்கு ரன்னுன்னு இருக்கு இல்லையா, ஸ்டார்ட்டில் ரன்னுன்னு இருக்கும். அந்த ரன்னுக்குள்ளே சிஎம்டி அப்படின்னு கொடுத்தா கமாண்ட் ப்ராம்ப்ட் ஓப்பன் ஆகும். கமாண்ட் ப்ராம்ப்ட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, DISKPART அப்படிங்கிற டிஸ்க் பார்ட் அப்படிங்கிற கீவேர்டை அடித்து என்டர் பண்ணிங்கன்னா சில இன்ஃபர்மேஷன்ஸ் வரும். அதுக்கப்புறம் லிஸ்ட்டு ஸ்பேஸு டிஸ்க்கு அப்படின்னு கொடுத்து என்டர் அழுத்துங்க. அப்புறமா அதில் என்னென்ன டிஸ்க் இருக்குது அப்படிங்கிறத கமாண்ட் ப்ராம்ப்டில் காமிக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 2 டிஸ்க்கு காமிச்சிருக்கு. ஒன்று டிஸ்க் 0, ஒன்று டிஸ்க் 1ன்னு காமிச்சிருக்கு. ஃபஸ்ட்டு உள்ளது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த கம்ப்யூட்டரில் உள்ள ஹார்ட் டிஸ்க். அதை விட்டுருங்க. அதாவது ஜிபி கணக்கில் இருக்குது பார்த்தீங்களா, 465 GB என்னோ இருக்குது. அது ஹார்ட் டிஸ்க்கு. அடுத்தது கீழே இருக்குது பார்த்தீங்களா, டிஸ்க் 1. அதுதான் நம்ம எஸ்டி கார்டு இல்லை பென் ட்ரைவ். அது அதுதான் கரெக்டாக இருக்குது. அதை நம்ம ஓப்பன் பண்ண முடியல. அது எப்படி ஓப்பன் பண்ணுறது, அது எப்படி ஃபார்ம் பண்ணுறதுங்கிறத இப்போ பார்ப்போம். இப்போ செலக்ட் டிஸ்க் 1 அப்படிங்கிறத டைப் பண்ணி என்டர் பண்ணுங்கள். இப்போ அந்த டிஸ்க் செலக்ட் ஆகும். அதுக்கப்புறமா CLEAN க்ளீன்னு டைப் பண்ணி என்டர் பண்ணுங்கள். அது அந்த டிஸ்கை ஒரு க்ளீன் பண்ணும். நீங்கள் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, பார்ட்டிஷன் க்ரியேட் பண்ணணும். அதுக்கு CREATPARTITION CREATPARTITION அது ஸ்பேஸ் PRIMARY அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி என்டர் பண்ணிங்கன்னா டிஸ்க் பார்ட் சக்சீடட் இன் கிரியேட்டிங் தி ஸ்பெசிஃபைட் பார்ட்டிஷன் அப்படின்னு வரும். அதுக்கப்புறம் ஆக்டிவ் ACTIVE அப்படின்னு அடித்து என்டர் பண்ண டிஸ்க் பார்ட் மார்க்ட் தி கரண்ட் பார்ட்டிஷன் ஆஸ் ஆக்டிவ் அப்படின்னு ஒரு கமெண்ட் காமிக்கும். அதுக்கப்புறம் செலக்ட் பார்ட்டிஷன் ஸ்பேஸ் 1 செலக்ட் ஸ்பேஸ் பார்ட்டிஷன் ஸ்பேஸ் 1 அப்படின்னு டைப் பண்ணி என்டர் பண்ணுங்கள். அதுக்கு கரெக்டாக என்டர் பண்ணிங்கன்னா பார்ட்டிஷன் 1 இஸ் நவ் தி செலக்டட் பார்ட்டிஷன் அப்படின்னு மெசேஜ் வரும். அதுக்கப்புறம் ஃபார்மேட் ஸ்பேஸ் FS ஈக்குவல் டு FAT அப்படின்னு டைப் பண்ணி என்டர் பண்ணுங்கள். அப்புறம் 100% கம்ப்ளீட்டட் அப்படின்னு மெசேஜ் வரும். அப்போ டிஸ்க் பார்ட் சக்ஸஸ்ஃபுல்லி ஃபார்மேட்டட் ஃப்ரம் த வால்யூம் அப்படின்னு வரும். இப்போ நீங்கள் கண்டிப்பாக அந்த எஸ்டி கார்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதை நம்ம சரி பண்ணியாச்சு. இதை மாதிரி பென்ட்ரைவ் எஸ்டி கார்டு எதாக இருந்தாலும் கரப்டடாக இருந்ததுன்னா, யூஸ் பண்ண முடியாமல் இருந்ததுன்னா, நம்ம இதை கமாண்ட் ப்ராம்ப்ட் மூலமாக நம்ம ஃபார்மேட் பண்ணி யூஸ் பண்ணலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்க மறக்காமல் தமிழ் இன்ஃபோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.